Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்னு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அத பத்தின full detail தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படினா மறக்காம ரெட் கலர் subscribe பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க bell icon-ஐ click பண்ணி ஆளுங்கற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க கூடிய டிராக்டர் மஹேந்திரா 595 DI டர்போ சர்பாஞ்ச். இதோட டீடைல் தாங்க பார்க்க போறீங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2012 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர் 5 கொத்து 9 கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின் கீர் கொண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பிடிஓ சீல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. TN 52 சங்ககிரி ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. டாப்பு ஹூக் பம்பர் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரத்தை உபயோகப்படுத்தியிருக்காங்க. 2600 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. ஒன்லி ட்ரெய்லர் மற்றும் கலப்பை பயன்பாட்டுக்காக மட்டுமே இந்த வண்டியை உபயோகப்படுத்தியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. டாப் எல்லாம் ரொம்பவே ஹெவியான டாப் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் பக்கத்திலேயே தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் 4 வீலர்ஸ் ரொட்டவேட்டர் கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வெல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.